இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தலை சிறந்த மற்றும் அதிக சக்தி வாய்ந்த 5ஆம் தலைமுறை போர் விமானமாக F-22 ராப்டர் விமானம் இருக்குது. அமெரிக்க நாட்டின் விமானப்படைக்கு சொந்தமான இந்த F-22 ராப்டர் போர் விமானத்தால மணிக்கு 2500 கிலோமீட்டர் அவர் வேகத்துல பறக்கக்கூடியதாம். அதோட 65,000 அடி உயரம் வரைக்கும் இந்த விமானத்தால பயணிக்கவும் முடியுமா. இந்த F-22 ராப்டர் விமானத்தால அதிகபட்சமாக 10 டன் வரைக்கும் எடை கொண்ட ஆயுதங்களை சுமந்து கொண்டு தாக்கவும் முடியுமாம். இந்த உலகத்துல அதிகூடிய விலையில தயாரிக்கப்பட்ட ஒரே போர் விமானமும் இந்த F-22 ராப்டர் விமானம் தானாம். இதனோட விலை மதிப்பு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா $350 மில்லியன் ஆக இருக்குது. இதுவரைக்கும் இந்த F-22 ராப்டர் விமானம் ஆப்கானிஸ்தான், சிரியா போன்ற நாடுகளை ராணுவ நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்குதாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.